வீவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறை பார்க்கலாம். கடலைப்பருப்பு 1/4 கிலோ எடுத்து அதை கழுவி நல்லா ஊற வச்சுருங்க. அது கூட ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், 6 பல் பூண்டு, ஒரு வெங்காயம், 2-3 காஞ்ச மிளகாய், காரத்துக்கு ஏற்ற காஞ்ச மிளகாய் 6-7 கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதை மிக்சியில் போட்டு அரைங்க. சோம்பு சீரகம் கூட நல்லா அரைக்கணும், ஏன்னா வாயில் தெம்படும். அதனால் அது நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. குறைன்னு அரைச்சிங்கன்னா உருண்டை பிடிச்சா வராது, உடஞ்சிரும். அதை இட்லி பாத்திரத்தில் வச்சு ஸ்டீம் பண்ணிவிடுங்க. நல்லா வேக வச்சு எடுத்துடுங்க. நான் உருண்டையாக தான் வச்சேன். இது இட்லி தட்டு அழுத்தினாலும் அப்படி வந்துச்சு ஷேப்பு. அது கூட குழம்பு செய்யணும். அடுத்தது நம்ம அதுக்கு வெங்காயம் 2 வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு நறுக்கி வச்சுருக்கிறேன். தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காய் பேஸ்ட்டாக ஒரு 1/4 மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பெருஞ்சீரகம், சாதா சீரகம், கடுகு, கருவேப்பிலை, புளி. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு பொரிஞ்ச உடனே பெருஞ்சீரகம், அதுக்கடுத்து சீரகம் போட்டு அதுவும் நல்லா பொரியணும். வெடிச்சிட்ட உடனே அது கூட வெங்காயமும் பூண்டை நான் எப்பவும் பொடியாக தான் போடுவேன், இல்லை நசுக்கி போடுவேன், ஏன்னா தூக்கி போட்டுருவாங்கன்னு சொல்லி. இதை நல்லா ஒரு ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அதை நல்லா வதக்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுருங்க. நல்லா வதங்கணும். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள், மஞ்சாத்தூள் போட்டுக்குங்க. அதையும் போட்டு அதில் இருக்கிற பச்சை ஸ்மெல்லு போகணும், மிளகாத்தூள் ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. தீயாமல் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. அது வதங்கின உடனே தக்காளி போட்டுருங்க. 2 தக்காளி பொரிய நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போடுங்க. அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அது நல்லா ஸ்மாஷ் ஆகிடும். ஆன உடனே இதுக்கு முன்னாடி நான் ஒரு உருண்டை, இந்த மாவுலேருந்து ஒரு உருண்டை, ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு நீங்கள் ஒரு மாவுலேருந்து உருண்டை எடுத்து வைங்க. அந்த பருப்புலேருந்து அதுலேருந்து அந்த உருண்டையை அதில் போட்டு வதக்குங்க. ஏன்னா குழம்பு உங்களுக்கு டேஸ்ட்டும் கொடுக்குது, அதே சேம் டைம் திக்னஸ் வருது. நான் கொஞ்சம் பெருசாக போட்டுட்டேன், நீங்கள் சின்னதாக போடுங்க. எனக்கு ரொம்ப குழப்பு தன்மை வந்துருச்சு குழம்புல. நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதுவும் நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போட்டோன்னு சொல்லி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றுங்க. அதையும் ஊற்றி அதுவும் நல்ல ஸ்மெல் எல்லாம் சேர்ந்து ஒன்றா கொதிக்கிட்டோம். ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோம். கொதிச்சிட்ட உடனே புளியை கரைச்சி ரெடியாக வச்சுருங்க. உங்களுக்கு எவ்வளோ புளி வேணும்னு பார்த்து நீங்கள் புளி வச்சுருங்க. இதெல்லாம் நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கின உடனே புளி ஊற்றலாம். அதுக்குள்ளே நீங்கள் உப்பு, காரம் எல்லாம் இதெல்லாம் நீங்களே பார்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கின உடனே புளி ஊற்றிடுங்க. புளி ஊற்றிட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள் இப்போது எப்படி இருக்குதுன்னு. காரம் ஆனால் இது கொஞ்சம் காரமும் புளிப்பும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் இது டேஸ்ட் கொடுக்குது. ஏன்னா நம்ம இந்த மசிச்ச ஒரு உருண்டை போட்டிருக்கேன் இல்லையா உள்ளே நம்ம குழம்புல, அதனால் காரத்தை கொஞ்சம் கம்மியாக்கிடுது. அதனால் கொஞ்சம் காரமும் புளிப்பும் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் நல்ல டேஸ்ட்டு. ஊற்றுங்க. அதே நல்ல தண்ணி வேண்டிய அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. குழம்பு கொதிக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு மூடிடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கொதிக்கணும். கொதித்து எல்லாம் ஒரு கிரேவி மாதிரி உங்களுக்கு திக்னஸ் கொடுக்கும். அப்போ நம்ம வேக வச்சுருக்கிற உருண்டை ஒன்றா போட்டு இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடிடுங்க. லோ ஃப்ளேம்லேயே மூடிடுங்க. அதுவும் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் அது இழுத்துக்கும். இன்னும் சாஃப்ட்னஸ் ஆகிடும் அந்த உருண்டை. தொடும்போதே உங்களுக்கு எடுத்து போடும்போதே உடஞ்சிரும். ஜாக்கிரதை தான் நீங்கள் எடுத்து போனால் ரொம்ப கலக்க வேண்டாம், லேசாக கலந்துட்டிங்கன்னா போதும். அதை எடுத்து நல்லா மூடி வச்சுட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் சர்வ் பண்ணிங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. நல்ல டேஸ்ட்டு, நல்ல மனம் இருக்குதுங்க. சாப்பிட்டு பாருங்கள்.